என்னோட பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு காமனாக ஒரு இது சொல்லுவாங்க, டாக்டர் இருமும் போதோ இல்லை தும்மும் போதோ எனக்கு இந்த முதுகு வலி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது டாக்டர் அப்படி. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி காமன். இருமும் போதோ தும்பும் போதோ உங்கள் இந்த நெஞ்சிலையும் வயிற்று பகுதியிலையும் அதிகமாக ப்ரெஷர் பில்டப் ஆகும். அது ஏன் இந்த தும்மலோ இருமலோ பண்ணோம் அப்படின்னா, இந்த தொண்டையிலையோ இல்லை துவாரத்துலையோ எங்கேயாவது ஏதாவது அடைப்பு இருந்ததுன்னா, அந்த மூச்சு சுவாச குழாயில் எங்கேயாவது இரிட்டேட் ஏதாவது இருந்ததுன்னா, அது அந்த தும்மலும் இருமலும் தான் வெளியில் கொண்டு வரும். அது எவ்வளோ வேகத்தில் வரும்னு பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் வெளியில் வரும். ஸோ இப்போ இவ்வளோ அளவுக்கு ப்ரெஷர் க்ரியேட் ஆகும்போது இந்த ப்ரெஷர்லாம் எங்கே போய் எஃபெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேக் மசில்ஸ். உங்களுடைய பேக் மசில்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லை, கோர் மசில்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் தும்பி முடிக்கிறதுக்கு போல் அந்த ஷாக் வந்து முதுகுக்கு போய் அது பெயினாக கேட்கும். உங்கள் மசில்ஸ் வீக்காக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ சப்போஸ் நீங்கள் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணி அந்த மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா தும்பும் போது அது ப்ரிப்பேர்டாக இருக்கும், அந்த ஷாக்கை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ வலி கம்மியாக இருக்கும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிஸ்க் பல்ஜஸ் ஆல்ரெடி இருக்கும். இந்த சடனாக தும்பும் போது நிறைய ப்ரெஷர்னால என்ன ஆகும்னா இன்னும் அதிகமாக ப்ரெஷர் ஆகும் டிஸ்கில். ஸோ அதனால் என்ன ஆகும்னா சின்ன பல்ஜ் பெரிய பல்ஜ் ஆகும். அது பெரிய பல்ஜ் ஆகும்போது அது நரம்பை டச் பண்ணும். அதனால தான் சயாட்டிக்கா பெயின் வரும். ஸோ ரெகுலராக முதுகு மசில்ஸ்க்கோ கோர் மசில்ஸ் அப்டாமினல் மசில்ஸ்க்கு எக்ஸசைஸ் பண்ணி இருந்தீங்கன்னா தும்மல் முடியும் போது உங்களுக்கு முதுகுக்கு வர்ற ஸ்பைனுக்கு வர்ற ஸ்ட்ரெயின் வந்து கம்மியாகும்.